ஃப்ரெண்ட்ஸ், டே 3 ஓட ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு ஸ்வீட் கார்ன் தான் எடுத்திருக்கேன். அது மேலே இருக்க சோவையெல்லாம் எடுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டு பாதி அளவு தண்ணி விட்டு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணி 15 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். 15 நிமிஷங்கிறது அதிகபட்சம் தான், ஏன்னா ஸ்வீட் கார்ன் வந்து சீக்கிரமே வெந்துடும். இது நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் இதில் இருக்க கார்ன்லாம் தனியாக எடுத்து வச்சிடலாம். இது கூட இன்றைக்கி பால் தான் கொடுக்க போகிறேன். பால் நல்லா நான் கொதிக்க வச்சுட்டு அதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறம் ஓரளவு சூடு இருக்கும் போது நாட்டு சக்கரை போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். சூடாக நம்ம போட்டோம் அப்படின்னா பால் திரிஞ்சிரும். நாட்டு சக்கரை போடும்போது கொஞ்சம் சூடு இருக்கும் போது போடணும். ஸ்வீட் கார்ன் வந்து இப்போ சர்வ் பண்ணிடலாம். ஸ்வீட் கார்னோட நான் கொஞ்சம் தேன் ஆட் பண்ணிக்கிறேன். மேலே டாப்பிங்ஸ்க்கு கொஞ்சமாக தேன், அதுக்கு மேலே பெப்பர், ஒவ்வொரு பிஞ்ச் வந்து பெப்பர் பவுடர் போட்டுக்க போகிறேன். அதுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் சால்ட்டு. ஆல்ரெடி நம்ம வேகிறப்ப சால்ட் போட்டிருக்கோம். இதுதான் இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸோட ரெசிபி. ஹெல்த்தியான ஸ்வீட் கார்ன் இப்படி டிஃப்ரெண்ட்டாக கொடுத்து பாருங்கள்.